சிலருக்கு குழந்தைகள்ல இருந்தே இந்த வீசிங் ட்ரபிள் இருக்கும். அதாவது டஸ்ட் அலர்ஜி ஆனா, அல்லது குளிர் வந்துட்டா, அல்லது குளிர்ல இருந்து வெயில் வந்தா, வெயில்ல இருந்து குளிர் வந்தா, இந்த மாதிரியான பிரச்சனைகள் டைம்களில் இன்ஃபெக்ஷனால வீசிங் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இதை நம்ம ஜாதகத்தில் ஐடென்டிஃபை பண்ண முடியுமா அப்படின்னாக்கா நிச்சயமாக பண்ண முடியும். காற்று ராசிகள் பாதிக்கப்பட்டிருக்கும் அல்லது புதன் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறது ஒரு ஜென்ரலான பதில். அதுக்கு இன்னொரு விதத்தில் இதை ஒரு தோஷமான யோகமாகவும் சொல்லுது. அது என்ன தோஷமான யோகம் அப்படின்னாக்க, இந்த யோகத்துக்கு பேர் வாத ரோக யோகா அப்படின்னு பேர். இந்த யோகம் ஒரு ஜாதகத்துல இருந்து அவங்களுக்கு வீசிங் ட்ரபிளில் சிக்குவாங்க. அதாவது எப்படின்னா, லக்னத்தில் குரு உட்காந்துருக்கணும், 7ஆம் இடத்துல சனி இருக்கணும். 7ல் சனி திக்பலம் தான், ஆயுசெல்லாம் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் லக்னத்தில் குருவும் 7ஆம் இடத்துல சனியும் இருந்தால் அவங்களுக்கு இந்த யோகம் வரும். இவங்களுக்கு வீசிங் ட்ரபிள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு வாழ்நாள் முழுமையும்.